எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோட பிறந்த நாள். அதுக்காக இன்னைக்கு நான் வாழ்க்கையில் முதல் வாட்டி கொஞ்சம் பெரிய பூஜா அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ஸ்பெஷலாக இந்த என்னோட பிறந்த நாள். ஏன்னா முதல் வாட்டி என் குழந்தை சேர்ந்து நான் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். போன வருஷம் அவர் என் வயிறு உள்ளே இருக்கு, ஆனால் இப்போது என் சேர்ந்து இருக்கு அவர். அண்ட் ரொம்ப ஸ்பெஷல் அது மட்டும் கிடையாது. இப்போ நான் கர்நாடகா பெங்களூர் எலெக்ஷனுக்காக போயிட்டு வந்தேன். அங்கே கர்நாடகாவில் மெஜாரிட்டியில் பிஜேபி கண்டிப்பாக ஜெயிச்சிட்டணும். அதுக்காக தான் நான் இந்த ஸ்பெஷல் ஒரு பூஜா அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் பிளெஸிங்ஸ் வேணும். அண்ட் தேங்க்யூ ஃபார் ஆல் யூர் லவ் அண்ட் அஃபெக்ஷன். ஸோ இப்போது 1008 தாமரை பூஜா வச்சுருக்கோம். அண்ட் அதுதான் ரொம்ப கொஞ்சம் விசேஷமாக, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, கொஞ்சம் வித்தியாசமான இது பூஜா அபிஷேகம். ஸோ இன்றைக்கி ஒரு இல்லை, 2 ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் ரீசன்ஸ் இருக்குது, காரணம் இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னோட பிறந்த நாள், செகண்ட் கர்நாடகாவில் பிஜேபி மெஜாரிட்டியில் வின் பண்ணணும். அதுதான் என்னோட விஷ் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி சாயங்காலம் நான் 4000 to 5000 ஸ்ட்ரே அனிமல்ஸ், டாக்ஸ், கேட்ஸ் எல்லாருக்கும் ஃபீட் பண்ண போகிறேன். அது கூட நான் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வருஷத்தில் நான் என்னோடய பர்த்டே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, ரொம்ப ஸ்பெஷலாக, ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ண போகிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் விஷஸ் இருக்குது, உங்கள் வாழ்த்துக்கள் இருக்குது. அதுக்காக நன்றி. நான் இன்றைக்கி என்னோட பர்த்டேக்காக இங்கே இருக்கேன். பொலிட்டிக்கல் ஏதாவது கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ண மாட்டேன் இன்றைக்கி. ஸோ ப்ளீஸ் ரெஸ்பெக்ட் மை விஷ் அண்ட் உங்கள் அன்பு, உங்கள் விஷஸ் எனக்கு கொடுங்க. அதுதான் போதும் இன்றைக்கி. அதுதான். தேங்க்யூ ஸோ மச். நன்றி. ஆமாம், கர்நாடகா எலெக்ஷன் அதை நான் போயிட்டு இப்போ தான் நேற்றுக்கு தான் நான் போயிட்டு வந்தேன். அண்ட் வெரி ஹாப்பி வித் ரொம்ப ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் இருக்குது. அங்கே போய் ஐ வாஸ் வெரி ஹாப்பி. எவ்ரிபடி வாஸ் பிஜேபிக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக தான் ரொம்ப முக்கியம், அதுதான் ரொம்ப முக்கியம். அண்ட் அதை நான் ரொம்ப பாசிட்டிவாக தான் நான் திங்க் பண்ணுறேன். ஐ எம் அ வெரி பாசிட்டிவ் ஆப்டிமிஸ்டிக் பர்சன். So I think BJP this time will win with majority in Karnataka. அது அவர் பார்த்துப்பாங்க. நன்றி. Thank you.